Hi friends, welcome to Redhills recipes. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்பு. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புதுசாக வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இந்த டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? 1/2 கிலோ மீன் கழுவி வச்சுருக்கிறேன். அதில் மசாலா போடுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸ், 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது எல்லா மீன் பீசஸ்லேயும் மசாலா தடவி அதை ஊற வச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி முதல்ல ஊற வச்சுட்டு கடைசியாக சேர்க்கும் போது அந்த மீன் துண்டில் நல்லா காரம் உப்புலாம் சேரும். ஏற்கனவே என்னோட சேனலில் நெத்திலி மீன் குழம்பு ரெசிபி இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். அது தேங்காய் அரைச்சி போட்டு செஞ்ச குழம்பு. இது தேங்காய் இல்லாமல் வைக்கிற குழம்பு. இப்போ இது ஒரு 1/2 ஹவருக்கு வச்சுருவோம். அடுத்தது ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வச்சுருக்கேன். அதையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கடாய் சூடு பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடானோன்னு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்க்குறேன், கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் கீறி வச்சது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீன் குழம்புல இந்த மாதிரி சாம்பார் வெங்காயம் சேர்த்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் முருங்கைக்காய், கத்திரிக்காய் சேர்க்குறேன். இந்த மீன் குழம்புல மாங்காய் துண்டு கூட போட்டு செய்யலாம். நான் மாங்காய் சேர்த்து செய்யும் போது கொஞ்சம் புளி கம்மியாக சேர்த்துக்கணும். இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் அந்த காய் எண்ணெயிலே வேக வைக்கணும். பாருங்க, காயெல்லாம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. அடுத்தது 3 தக்காளி மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணி சேர்க்கலாம், இல்லைன்னா மிக்சியில் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. அடுத்தது குழம்பு மிளகாய் தூள் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் மிளகாய், தனியா எல்லா மசாலாவும் சேர்த்து அரைச்சது குழம்பு மிளகாய் தூள். மசாலாவை கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்குவோம். ஒரு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிக்க வைக்கலாம். குழம்பு கொதி வந்துருச்சு. நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீன் துண்டை சேர்த்துக்குவோம்.
மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் மீன் துண்டுலாம் நல்லா வேகிற அளவுக்கு கொதிக்க விடலாம். நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பொடிசாக நறுக்கின மல்லி இலை சேர்த்துக்குவோம். நம்மளோட டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் போடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.